ஹாய், வெல்கம் டு இந்திரன் சிவானி யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஃப்ரிட்ஜ் டூர். காலங்கத்தாலே நல்லா மைதா மாவுலாம் பூசி அவனும் ஓவரா மேக்கப் போடல, ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணி கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டேன். என்னது இது? எழுப்பி ஏமாத்தி கூட்டு வந்துட்டேன். மேடமும் வழக்கம் போல வேற எங்கேயோ கூட்டு போறேன்னு நினைச்சு கிளம்பி வந்தாங்க. நானும் என்னமோ கோவா டூர் தான் பிளான் பண்ணது. ஆஹா, இத்தனை நாள் போகாதது இன்னைக்கு போயிடுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே எழுப்பி என்ன ரெடியாக சொன்னாரு. ஆனா இப்ப போக போறதுன்னு பார்த்தா ஃப்ரிட்ஜ் டூர் கூட்டு போக வந்துட்டாரு. ஆமா, காலையிலே எழுப்பி ரெடியாக சொன்னேன். ஆனா அதுக்கே மதியம் 3 மணி ஆயிடுச்சு. அதையும் நம்ம சொல்லுமா இல்லையா? அம்மா பின்ன காலையில எனக்கு சரியான வேலையும் இருக்கு, என்ன தூங்கத்து மட்டும்தான் வேலை. கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, ஆயமுறா. எஸ், ஆஃப் கோர்ஸ். ஆமா, தூங்கத்து மட்டும்தானே வேலை. ஆமா, இருக்கட்டும், பரவாயில்ல, சந்தோஷம். இன்னைக்கு நம்ம புதுசா நாங்க ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். ஸோ கல்யாணத்துக்கு மாமியார் வீட்ல இருந்து வந்த சீதனம். இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலையன்னு? இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட ஃப்ரிட்ஜ். இதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம் ஃபுல்லாவே. ஆமா, பாத்துட்டு இருக்காங்க. ஆமா, வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மேல இருந்து போயிடலாம், ஓகேங்களா? இதுதான் ஃப்ரீசர் பாக்ஸ். இதுலதான் ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாம் வைப்பாங்க. ஆனா நம்ம என்ன வச்சிருக்கோன்றத பார்க்கலாம், வாங்க. எடுங்க, பாருங்க, காட்டுங்க. இதாங்க, இது வாட்டர் பாட்டில். பாத்தீங்களா? அடா கடவுளே, இது வாட்டர் பாட்டில் அப்படியே நல்லா ஐஸ் கட்டி நல்லா அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே எதுக்கு இப்படி இவ்ளோ கூலு? இல்ல, அது நைட்டு வச்சதா காலையில எடுத்து கீழே வைக்கணும்னு பார்த்தா அது மறந்துட்டேன். அதனால சரி, ஓகே, அப்படியே இருந்துட்டு போட்டோமே, அப்புறமா நம்ம தண்ணி ஊத்தி பொறுமையா எதுக்கு குடிச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். ஓகே, இது வாட்டர் பாட்டில், ஒரு கூலிங்கா ஒரு வாட்டர் பாட்டில். இது பட்டர் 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 எதுக்குன்னா வெண்ணெய் இல்ல, பட்டர்னா வெண்ணெய் தானே? இல்ல, கேக்கல. ஜோக் இல்ல இல்லையா? வாங்க. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, பிரெட் இருக்குல்ல, பிரெட்ல அப்படியே பட்டர் இது பண்ணி அப்ளை பண்ணிட்டு ஜாம் போட்டு கொடுத்துருவேன். யாருக்கு? அங்கிளுக்கு. சரி, அத சொல்லு. அப்படியே கொடுத்துருவேன் அப்படின்னா இந்தாங்க வச்சுக்கோங்க வெண்ணெய். இது பன்னீர். இது பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்காக எப்பனா சப்போஸ் வெஜிடபிள் பிரிஞ்சி, சப்பாத்தி அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது பன்னீர் செய்யறதுக்காக ப்ரீ பிளான்டா முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன். ஆனா இது வாங்கி வச்சு ஒரு வாரம் இருக்கும். ஆனா இன்னும் செய்யல நானு, அப்படியே ஃப்ரீசர்ல வச்சுக்கலாம். இது பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அது செய்யறது. ஆனா 2 பாக்கெட் வாங்கணும், ஒரு பாக்கெட் காலி ஆயிடுச்சு. இது யாரோட ஃபேவரட் அத சொல்லு. ஆமா, இவரோட ஃபேவரட் ஒன்னு, அதனால தான் நான் இத வாங்குனேன். ஒரு பாக்கெட் வாங்குனீங்கல்ல, செஞ்சு கொடுத்தீங்களா? சொல்லு, அத சொல்லு, அத சொல்லு. அது செஞ்சு தரல. ஏன்னா நான் ஏன் செஞ்சு தரலன்னா, ஒரு மது வீடு அது இதுன்னு புது தம்பதியில கல்யாணம் ஆயிட்டு இப்பதானே புதுசு, அதனால மது வீட்டு விருந்து அப்படி இப்படின்னு கூப்பிட்டு இருந்தாங்களா. சரி, ஓகே, கூப்பிடும் போது நம்ம போகும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், குட்டீஸ் எல்லாம் இருப்பாங்களாங்க, அங்க எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்க எடுத்துட்டு போய் கொடுத்துட்டேன். இவருக்கு செஞ்சு தரல. இது கேர்ட் டெய்லி அங்கிள் ஆஃபீஸ் போகும்போது என்ன பண்ணுவேன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கும் போது ஹெல்த்தியா கொடுப்பேன். நான் இந்த பயிர் அது இதுன்னு சொல்லிட்டு நான் கொடுப்பேன். மார்னிங் இந்த தோசை டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்க மாட்டேன். எக் பாயில் பண்ணி எக் இந்த மாதிரி கொடுத்துட்டு டெய்லி ஒரு கிளாஸ் மோர் கொடுத்துருவேன். நான் ஒரு கிளாஸ் மோர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸ் போகும்போது ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலில் மோர் அடிச்சு கொடுப்பேன். ஸோ அதனால டெய்லி எப்பவுமே ஃப்ரிட்ஜில் கேர்டு மில்க் மட்டும் எப்பவுமே நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுதான் இந்த கேர்டு. இது பாத்தீங்கன்னா சாக்லேட் பேக்கெட். அது இது நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க, குட்டீஸ் எல்லாம் வந்தாங்கன்னா என்ன பண்றது, நம்ம அந்த நேரம் போயிட்டு எடுத்துட்டு இருக்க முடியாதுல, சாக்லேட் வாங்கிக்கலாம். அதனால இது குட்டீஸுக்கு வாங்கிட்டு அப்படி நான் சாப்பிடுவேன். என்ன ஒரு புத்திசாலித்தனம். மேல ஃப்ரீசர் அவ்வளவுதான். இந்த ட்ரேல இவ்வளவுதான் இருக்கு. இது என்னது? இது என்னது? ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் இருக்கு கூடையில. முள்ளங்கி, கவுகவு தானே இது? இது சௌ சௌ. ஓ சாரி, சௌ சௌ. இது பீட்ரூட், மாங்காய். ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. மாங்காய் இருக்கு. ஃபியூச்சர் கோலுக்காக தேவைப்படணும் வாங்கி வச்சோம். ஆனா இத போல கேட்டாங்களா? இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஏன்னா செய்ய மாட்டாங்கல்ல, ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருக்கும். இது முந்தானி தான் எங்க அம்மா ஏர்லி மார்னிங் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. ஆமா, அதனால ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அப்படி இல்லனா காஞ்சிடும். எஸ்.
இது வந்து இது பாத்தீங்களா காஃபி பவுடர், ஃபில்டர் காஃபி பவுடர். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இது வந்து பச்சை மிளகாய், இது கிரீன் சில்லி. இது வந்து கிரீன் சில்லி. இது வந்து நான் இப்ப என்ன பிளான்னா, இவ ரொம்ப பேசினார்னா இது நைட்டு ரொம்ப அதிகமா இருக்கா, ஜூஸ் போட்டு கொடுக்கலாம்னு பிளான்ல இருக்கேன். வேணாம், நீ குடிச்சு படுத்துறீங்க. நீங்க உங்களுக்கு தான் ஜூஸ் போட்டு கொடுக்க போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா கிரீன் சில்லி. ஆமா, கிரீன் சில்லி வச்சிருக்காங்க உள்ள. எல்லாமே நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாவே மெயின்டைன் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். இது வந்து ட்ரிங்க். இது வந்து நான் எடுக்கும்போது டிமார்ட்ல எடுத்தேன். நான் ஒரு பையன் என்னத்தம்மா பண்ணா, இவ்வளோண்டு டின் பாட்டில் வச்சுட்டு என்னை வெறுப்பேத்திட்டு இருந்தான். அவனை வெறுப்பேத்தணும் தான் நான் இத்தனை பாட்டில் வாங்கினேன். பாத்தீங்களா பாத்தீங்களா பாருங்க, நான் படுற கஷ்டத்தை நீங்களே பாருங்க. பாத்தீங்க, இத்தனை பாட்டில் நான் அவனை வெறுப்பேத்தி தான் வாங்கினேன். இது வந்து நான் குடிக்கிறதுக்கு வாங்கினேன், அதனால வச்சுவேன். ஓகே. இது வந்து ஐயோ என்னது, நானே மறந்துட்டேங்க இதுல என்ன வச்சனே. சொல்றங்க. ஏய் காட்டு காட்டு, என்னது இது வந்து பூ வாங்கி தந்தாங்க. அந்த பூவை இந்த டப்பால வச்சு நான் மறந்தே போயிட்டு, பூவே காஞ்சி போயிடுச்சு. பாத்தீங்களா பாருங்க, ஃப்ரிட்ஜ் டூர் பண்ணும்போது தான் உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்றது தெரியுது. இத அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிடுங்க, அப்படியே ஓரமா போயிட்டு. ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னா அவரைக்காய், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ். இதை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்கிறது. இது எத்தனை நாள் கழிச்சு செய்வேணும், 10 நாளோ 15 நாளோ அது எனக்கே தெரியல. ஆனா செஞ்சு தந்துருவேன். அது காஞ்சி போனாலும் செஞ்சு இவருக்காச்சும் தருவேன். சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா அப்படி. இது வந்து மாவு ரொம்பலாம் ரியாக்ட்லாம் பண்ண தேவையில்ல. இது நேத்து வாங்கின மாவு தான், நேத்து அரைச்ச மாவு. ஆமா, நேத்து அரைச்ச மாவு. ஆனா நான் அரைக்கல, கடையில அரைச்சாங்க, அதை வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பிக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் மாவு இருந்தது, அது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்ல வச்சிடலாம். உள்ள வச்சிருமா. இது வந்து இந்த புதினா இருக்கும்ல, புதினா. இது வந்து எதுக்குன்னா பிரியாணி, வெஜிடபிள் பிரிஞ்சி இதெல்லாம் பண்ணா அப்படியே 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 பல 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 அப்படியே நம்ம இப்படி தூவி விட்டேன்னா. ஆனா இது எப்போ செய்ய போறேன்னு தெரியல, இதை வச்சுலாம் உள்ள. நம்ம இந்த இடம் தான் தெரியலீங்க இடம், மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க. இத வாங்கி தந்த, இந்த முருங்காய் வாங்கி தந்ததுக்கு கூட ஒரு ரீசன் இருக்கு. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னவா இருக்கும்? என்ன ரீசன் இருக்கு? ஆக்சுவலி புது மாப்பிள்ளை, அந்த புது மாப்பிள்ளை என்ன பண்ணணும், இவர் எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்காரு. இந்த அவமானம் உனக்கு தேவையா? அதனால மாமியார் என்ன பண்ணாங்க, மரும் பிள்ளைக்கு வந்து சரி பாவம் தம்பி வந்து டயர்டா இருக்காப்புல அப்படின்ற ஒரு நினைப்புல, சரி மாப்பிள்ளைக்கு வந்து எல்லாம் முருங்காயே எல்லாமே போட்டு முருங்காய் சாம்பார் வெய்யே, முருங்காய் குழம்பு வெய்யே, முருங்காய் பொரியல் பண்ணு அப்படிங்க. இதுல வந்து இன்னும் ஒரு 2 முருங்காய் செஞ்சுட்டேன் நானு. சோ அதனால இவர் எப்பத்தாலும் தூங்கிட்டே இருக்காரா, சரி இந்த முருங்காய் வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த முருங்காய் வாங்கி கொடுத்து விட்டாங்க. இந்த மாதிரி மாமியார் யாருக்காவது கிடைப்பாங்களா? தேங்க்யூ மாமியார், தேங்க்யூ சோ மச் ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் முருங்கா. அண்ட் வேற என்ன இருக்கு, லெமன் இருக்கு. லெமன் வாங்குறதுதான் பேரு, இன்ன வரைக்கும் யூஸே பண்ணல. தான் இங்க ஒரு லெமன் இருந்தது, அழுகி போயிடுச்சா, சரி எடுத்து போட்டுலாம். என்னது எதுக்கு தெரியுமா அந்த லெமன் வாங்கி வைப்போம் ஒரு சில நேரம், இந்த பூஜை சாமான் தொலைக்கிறதுக்கு. அதே மாதிரி கட் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜில் நம்ம ஓரமா வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர ஸ்மெல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒரு ஃப்ரெஷ்னர் நம்ம வந்து திங்ஸ் வந்து உள்ள இருக்குல்ல. இப்போ நம்ம வீட்டுக்குன்னா வந்து நம்ம ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ ஃப்ரிட்ஜுக்கு நம்ம எந்த ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ண முடியும். அதனால லெமனை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம 4 கார்னர்ஸ்ல வச்சோம்னா, இது பாருங்க இங்க ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சிருப்பேன். நான் இதை பாத்தீங்களா, நான் 4 கார்னர்ஸ்ல வந்து கட் பண்ணி வச்சிருப்பேன். ஏன்னா இந்த லெமனோட ஃபிளேவர் வந்து இந்த ஃப்ரிட்ஜ்ல வரும் நம்மளுக்கு, அதனால சூப்பரா இருக்கும், ஸ்மெல்ஸ் வராதுனால இந்த லெமன் வாங்கி வச்சிருப்பேன். தக்காளி இருக்கும். என்ன இருக்கும்? தக்காளி. தக்காளி. ஆமா, தக்காளி தக்காளி தக்காளி. இது வந்து சமைக்க சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே போடுவாங்க. ஏன்னா எனக்கு ஏன் சாம்பார் சொல்லிட்டு இருக்கேன்னா, ஏன்னா நான் வைக்கிறது மட்டும் சாம்பார் மட்டும். அவ்வளவுதான், இது ஃபுல்லா நம்ம கம்ப்ளீட்டா முடிச்சிட்டோமா, அவ்வளவுதான். இந்த டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ இது பேர் சாஸ். இது எதுக்கு வாங்கி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குல்ல, சரி ஆசைப்பட்டாரே கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கினேன். அதுக்காக இந்த கெச்சப் வாங்கி வச்சேன். ஆனா அதுவும் செஞ்சு தரல, இதுவும் ஓபன் பண்ணல. இப்பதான் ஓபன் பண்ணணும், எப்போ செய்யலனா மூடி வைமான. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா,
சப்போஸ் டைம் இருக்கும் போதுலாம் நான் என்ன பண்ணுவேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சு வச்சிடுவேன். எதுக்குன்னா மார்னிங் டக்குன்னு செய்யும் போது நம்மளால வந்து அந்த நேரத்துக்கு அரைக்கலாம் முடியாது. அரைக்கிற திங்ஸை மட்டும் நான் எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வச்சிடுவேன். ஸோ அதனால வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து எக் ட்ரே, இது ஃபுல்லா இருக்கும். ஆனா வந்து இப்போ காலியா இருக்கு. ஒரே ஒரு முட்டை மட்டும்தான் இருக்கு. அதுவும் நாட்டுக்கோழி முட்டை. இப்படி கொடுங்க. இதுல வேற மருந்துளைக்கு வேணும்னு சொல்லிட்டு எங்க அம்மா நாட்டுக்கோழி முட்டையா வாங்கி அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து இது ஜாம் நான் சொன்னல பிரெட்டுக்கு போட்டு சாப்பிடுங்க பாத்தீங்களா, பிரெட் போட்டு சாப்பிட்டுட்டேன் நானு. இது வந்து பயிர், அதான் மார்னிங் சொன்னல, மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த தோசை இட்லி அதெல்லாம் வந்து எப்பனா ரேர் தான் நான் செய்யறது. ஸோ இந்த பயிர்லாம் செய்வேன் நான். அவ்வளவுதான். இது ஆல்மோஸ்ட் நீங்க பார்த்ததுதான். இந்த ஜூஸ் பாட்டில்ஸ் வந்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா வெஜிடபிள்ஸ் மெயின்டைன் பண்றோம். ஸோ இதுதான் ஓவரால் வந்து எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் இருக்காது. சிம்பிளாக வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி வச்சுருப்போம். அப்பப்போ என்னென்ன தேவையோ சாப்பிட்றதுக்கு என்ன தேவையோ ஜூஸோ ஐஸ்கிரீமோ அது மட்டும் அடிக்கடிக்கு வாங்குவேன். அதை வாங்கி ஃபில் பண்ணிப்பேன். மீதி காய்கறி தான் நான் அப்படியே ஹோட்டலில் இருந்தால் சொன்ன ஒரு ஸ்விக்கி ஆர்டர் பண்ணேன்னா ஜொமேட்டோ ஆர்டர் பண்ணா இப்படி வந்துட போகுது. எதுவுமே ரொம்ப நாட்களுக்கு ஸ்டோர் பண்ணாம வாரம் வந்து ஷாப்பிங் பண்ணிப்போம். இந்த வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்ன, இந்த வாரத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் என்ன, அப்படிதான் வந்து ஷாப் பண்ணிக்கிறது. இன்னும் கொஞ்சம் ஹெல்தியா. ரைஸ் இந்த ஐட்டம்ஸ்லாம் மட்டும் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஷாப் பண்ணிடுவோம். மசாலா ஐட்டம்ஸ் ஒரு மாசத்துக்கு என்ன தேவையோ, ஆயில் கூட சரி, ஆயில் எதுவா இருந்தாலும் சரி, மாசத்துக்கு என்ன தேவையோ அதை வாங்கிடுவோம். வெஜிடபிள்ஸ் மட்டும் வீக்லி ஒன்ஸ் மட்டும் வாங்கிட்டே இருப்போம். வீக்லி ஒன்ஸ் வாங்குறதே வந்து இது ஏன்னா டக்குன்னு காலி ஆகிடும் வெஜிடபிள்ஸ். ஏன்னா இவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புறதுனால, ஆஃபீஸ்க்கு அனுப்புறதுனால அது காலி ஆகிடுது. ஸோ வெல் கிளீன்டு ஒரு ஃப்ரிட்ஜ் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜை நீங்க கண்டிப்பா வேற எங்கேயுமே பார்த்துருப்பீங்க, இங்கேயும் பார்த்துருங்க. இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். இதுக்குள்ள இருக்கிறது தான் நாங்க டெய்லி யூஸ் பண்ற திங்ஸ் எல்லாமே. ஸோ இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ் டூ. பயங்கரமா பார்த்து பயங்கரமா ஃபன்னா என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறோம். ஆமா. சோ வந்து இந்த மாதிரி நீட்டா நீங்களும் வந்து உங்க வீட்டு ஃப்ரிட்ஜை வச்சுக்கணும். கண்டிப்பா இந்த ஃப்ரிட்ஜ் டூர் பார்த்து நீங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறேன். சோ மறக்காம இந்திரன் அண்ட் சிவானி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும் பாருங்க, அதை அமுக்கி விட்டு ஹால்ல போட்டுக்கோங்க. ஹால் இல்ல ஆல், ALL அந்த ஹால்ல போட்டுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். ஏதாவது உங்க ஃபீட்பேக்ஸ் கமெண்ட்ஸ் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஏதாவது நாங்க கண்டென்ட் பண்ணணும், வேற ஏதாவது வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது, நீங்க இது பண்ணா நல்லா இருக்கும், அது பண்ணா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much. Thank you so much. Bye bye.